Dear students, a warm welcome to our Allied Statistics class today. Last class, we have done one problem, important problem of calculating probability mass function and drawing the chart for probability mass function and calculating distribution function and drawing the graph for distribution function. So, in the case of tossing three coins. Three tosses of a single coin. One coin, Today also we are going to see same problem, but the experiment is different. So, anga vandu one coin, but the method is and everything is same. You have to find out the probability mass function and you have to prepare the table for the probability function, probability mass function, draw the chart. Calculate the distribution function. Again, you have to draw the chart. So, methods are same, but experiment method different. So, this is example problem 5.3, page number 5.7 in our Gupta book. Right? So, let me read out the problem. Two dies are rolled. Rend die. One die le evlo faces irukko? Six faces irukko. Right? So, nadai mari rend die roll pandra and the experiment. So, the die ke padatha na ungalku vandu Google classroom la vandu potirukken and the image. Adha classroom la irundha and the image neenga paathukonga. Ovvoru oru enna sonnadhu neengale neraya paathirupeenga. Anala ungalku theriyadha ungalkaga poten. Ovvoru side le ovvoru face. Face number 1, adutha face number 2, face number 3, face number 4, face number 5, inga back la face number 6. 6 faces ulla rendu die roll pandra experiment. X denote the random variable which counts the total number of points and the obtained faces. X ன்னு சொல்லக்கூடிய random variable அது problemலயே கொடுத்திருப்பாங்க. Last classல உள்ள problemல என்ன கொடுத்திருந்தாங்க? Head வரக்கூடியதான் நமக்கு random variable. இங்க random variable என்ன சொல்லிருக்காங்க? Upturned faces. ரெண்டு die நான் இப்படி roll பண்றேன். Roll பண்ணும்போது மேலே வரக்கூடிய face. இப்போ இந்த டைய நான் ரோல் பண்றேன் 6 ஃபேसेस இருக்கா இப்டி நான் ரோல் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் 2 உள்ள ஃபேஸ் மேல வந்ததுன்னு வெச்சுக்கோங்க அது அப்படியே இருக்கும் இரண்டாவது டைய நான் ரோல் பண்றேன் இப்டி திருப்பும்போது மேல வரக்கூடியது 1 னு வெச்சுக்கோங்க ரைட் ஃபேஸ் நம்பர் 1 னு அப்ப இந்த டைல மேல அப்டர்ன்டா இருக்கக்கூடிய ஃபேஸ் நம்பர் 1 இந்த டைல அப்டர்ன்டா இருக்கக்கூடியது ஃபேஸ் நம்பர் 2 அப்படினு வெச்சுக்கோங்க சோ அப்ப நமக்கு ரேண்டம் வேரியபிள் என்னன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ் அப்படினா இங்க 2 இருக்குது மேல உள்ள ஃபேஸ்ல உள்ள நம்பர் எத்தனை 2 இங்க மேல உள்ள ஃபேஸ்க்கு நம்பர் எத்தனை 1 சோ ரெண்டையும் டோட்டல் பண்ணுங்க 2 plus 1 is equal to 3 அப்ப ரேண்டம் வேரியபிள் x takes the value 3 ரைட் சோ இதே மாதிரி ஒன்னு இந்த டைல மேல என்ன நம்பர் இருக்கு இந்த டைல மேல என்ன நம்பர் இருக்கு ரெண்டு நம்பரை ஆட் பண்ணுங்க அந்த வேல்யூவை தான் ரேண்டம் வேரியபிள் எடுக்கும் சோ முன்னாடி நான் சொல்லி கொடுத்தேன் ரேண்டம் வேரியபிள்னா நதிங் பட் a ஃபங்ஷன் So, function or value, real number or another number or assigned that, right? And the number, na, ipo enga namakku ennadhu, rendu die layum mele varakoodiya andha number, andha rendu number ay add panni kidakkoodiya da random variable ku related ah ulla number, appdinu kuduthirukanga problemathula. Construct a table giving the non-zero values of probability mass function. Namm nadi sonna maari adhu seiyanum and draw the probability chart. Also find the distribution function. Distribution function calculate padana. அதுக்கான கிராஃபையும் வரைஞ்சிடலாம் அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் ப்ராப்ளமே ஸோ ஸோ ஆல்ரெடி வி ஹவ் சீன் த சாம்பிள் ஸ்பேஸ் இப்போ ரெண்டு டை இருந்ததுன்னா அந்த சாம்பிள் ஸ்பேஸ் என்ன வரும் சிங்கிள் டை இருந்ததுன்னா சாம்பிள் ஸ்பேஸ் என்ன வரும் 1, 2, 3, 4, 5, 6 அப்போ ரெண்டு டை இருந்ததுன்னா சாம்பிள் ஸ்பேஸ் என்ன வரும் இதுவும் நம்ம நிறைய பண்ணி இருக்கோம் ப்ராப்ளம்ஸ் ஸோ சாம்பிள் ஸ்பேஸ் இஸ் ஈக்குவல் டு 1, 1 வரும் 1, 2 வரும் 1, 3 வரும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய வேல்யூஸ் வரும் எல்லா வேல்யூஸையும் நீங்கள் எழுதிக்கோங்க random variables எல்லாம் capital x capital y capital z அப்படினு டினோட் பண்ணுவோம் அத அசைன் பண்ணக்கூடிய வேல்யூஸ் எடுக்கும்போது small x small y small z etc அப்படினு டினோட் பண்ணுவோம் சோ அப்ப small x உடைய வேல்யூ வந்து நமக்கு அப்ப என்னெல்லாம் வேல்யூஸ் வரும் இது நீங்க யோசிச்சு தான் எழுதணும்
So, die 1 ले, मेल 1 वर्दे, die 2 ले, मेल 1 वर्दा, x एन्न वैल्यू एड़को, 1 plus 1 is equal to 2. So, इदे मेल 1 वर्दे, इंगे चिप्पनी बारू, 3 वरू, 2 वरू, 3 वरू, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. वर्दोली वरेंगे, वला वैल्यू सेल्ला, right? So, understand बन्नी गिटे, यल्दुंगे, अपर रोंब easy आरको. So, अंदे, 1 आप्टु वैल्यूस मट्ट, नां कुन्य उंगे लिए कुरुकरे. अबो, capital S of, so 1, 1. சும்மா ஆட் பண்ணி போட வேண்டியதான் எப்படின்னா என்ன மீனிங் ஃபர்ஸ்ட் டைல மேல ஒன்று வந்திருக்கு செகண்ட் டைலையும் மேல ஒன்று வந்திருக்கு தென் டை டோட்டல் பண்ணி போட்டுருக்கு தென் எக்ஸ் ஆர் அடுத்தது 1 2 ஃபர்ஸ்ட் டைல மேல ஒன்று வந்திருக்கு செகண்ட் டைல மேல 2 வந்துருக்கு டோட்டல் பண்ணி கொடுத்துருக்கோங்க 3 ஸோ அதே மாதிரி யூ கேன் ரைட் எக்ஸ் ஆஃப் 1 3 எக்ஸ் ஆஃப் 1 4 எக்ஸ் ஆஃப் 1 5 எக்ஸ் ஆஃப் 1 6 எக்ஸ் ஆஃப் 2 1 எக்ஸ் ஆஃப் 2 2 எக்ஸ் ஆஃப் 2 3 ஸோ நோட்லாம் எல்லாமே எழுதலை எல்லாம் எழுத முடியாது ஸோ நீங்களே எல்லாம் நீட்டாக எழுதிக்கோங்க ஸோ என்ன மாதிரி நீங்கள் எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு போட்டு நோட்ஸ் எழுதக்கூடாது ஸோ யூ ஹேவ் டு ரைட் ஆல் த வேல்யூஸ் எல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க என்னெல்லாம் வேல்யூஸ் வரும் அப்படின்ட்டு ஸோ நான் லெட் அஸ் ஃபைண்ட் அவுட் த ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷன் பி ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிப்போம் ஒவ்வொரு வேல்யூக்கும் பி ஆஃப் எக்ஸ் என்ன வரும் ஸோ லாஸ்ட் கிளாஸ்லேயே நம்ம பி ஆஃப் எக்ஸ் முதல்ல கண்டுபிடிச்சோம் ஸோ முதல்ல தென் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2 நமக்கு ஃபர்ஸ்ட் 1 வருமா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 வருமா 1 வரதுக்கு சான்ஸ் உண்டா இல்லை டைல 1 2 3 4 5 6 ஃபேஸஸா இருக்கு ஒரு டைல ஃபர்ஸ்ட் நம்பர் 1 ரெண்டாவது டைலே நம்பர் 1 வந்தால் நமக்கு மேக்ஸிமம் 2 வரதுக்கு தான் சான்ஸ் உண்டு அப்போ டோட்டல் ஆட் பண்ணும்போது 1 வராது அப்போ உங்களுக்கு வேல்யூ 2 இருந்தால் ஸ்டார்ட் ஆகும் ஹென்ஸ் ஐ ஆம் டேக்கிங் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2 சரி பி ஆஃப் எக்ஸ் என்ன வேல்யூ லாஸ்ட் கிளாஸ்ல நான் உங்களுக்கு கொடுத்தேன் ப்ராபபிலிட்டி ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸோ இங்கே கேபிட்டல் பி போடணும் இங்கே மீன்ஸ் நீங்கள் ஸ்மால் பி போடணும் ஸோ எக்ஸ் வேல்யூ போடுங்க பி ஆஃப் 2 ப்ராபபிலிட்டி ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2 Write the definition, probability of set of all omega such that x of omega is equal to 2. So that is equal to set of all the probability of x of in the value of the 2 varum. Right? X of in the value 2 varum. In the way of the 2 varum. Where is 2 varum? This is 1 to 4. That is the other number. இல்லைனா வேற ஒரு நம்பர் 1 வரும் அப்போ 2 விட கிரேட்டர் நம்பர் தான் வரும் இது 1 மட்டும்தான் இருப்பார் அப்போ சிங்கிள் டன்செட் 1, ரைட் ஸோ இதுக்கு ப்ராப்பர்ட்டி எழுதுங்க நம்பர் ஆஃப் ஃபேவரபிள் கேசஸ் டிவைடட் பை டோட்டல் நம்பர் ஆஃப் கேசஸ் இதில் ஃபேவரபிள் நம்பர் ஆஃப் இந்த ஈவெண்ட்ல எத்தனை ஈவெண்ட் இருக்குது 1 தான் 1 பை டோட்டல் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் எவ்வளோ பாருங்க 36 1 by 36. Okay? Then, and x is equal to 3. P of x is equal to probability of x equal to x. P of 3. X is equal to 3. X is equal to 3. X of omega, எப்பாலாம் 3 வரும் அப்படி நீங்க யோசிச்சு பண்ணி பாருங்க x of omega 3 நான் இதுக்கு 3 வரும் இன்னும் ஒரு பாயிண்ட் அங்க வரும் நீங்க சாம்பிள் ஸ்பேஸ் எடுக்கும்போது உங்களுக்கு தெரியும் 2, 1 அப்படின்னு ஒரு பாயிண்ட் வரும் எக்ஸ் ஆஃப் 2, 1 த்ரீ ரைட் ஸோ ரெண்டு வேல்யூஸ் தான் வரும் 1, 2 2, 1 ரெண்டு வேல்யூஸ் செட் ஆஃப் ஆல் 1, 2 ரைட் த ப்ராபபிலிட்டி ஃபேவரபிள் நம்பர் ஆஃப் கேசஸ் பை டோட்டல் நம்பர் ஆஃப் கேசஸ் ஃபேவரபிள் நம்பர் ஆஃப் கேசஸ் இங்கே எலிமெண்ட்ஸ் வந்து 2 by 36 ரைட் ஸோ இன்னும் இதே மாதிரி எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 4 ஸோ எல்லா வேல்யூஸும் நாங்கள் செய்ய முடியாது ஸோ மேக்ஸிமம் முடிச்சதாக செய்கிறேன் மீதி எல்லாம் நீங்கள் கேல்குலேட் பண்ணிடணும் நோட்லேயும் வந்து நான் எல்லாமே நான் கேல்குலேட் பண்ணலை ஸ்பேஸ் சும்மா தான் விட்டுருப்பேன் ஸோ அதே மாதிரி நீங்களும் ஸ்பேஸ் விடக்கூடாது யூ மஸ்ட் டு டூ ஆல் தோஸ் திங்ஸ் ரைட் ஸோ பரவாயில்ல உங்களுக்கு நோட் எல்லாம் செக் பண்ணுவேன் நிச்சயமாக செக் பண்ணுவேன் ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 4 கூட ஸோ அப்போ இங்கேயே எல்லா வேல்யூஸும் நீங்கள் எழுதிடணும் நான் எக்ஸட்ரா போட்டிருக்கேன் எல்லா வேல்யூஸும் எழுதிடுச்சுன்னா இங்கே இருந்து 4 உள்ளதை மட்டும் கிக் அடிச்சு அங்கே நமக்கு எழுதிக்கிடணும் ரோ சித்தரம் சரி ஸோ எக்ஸ் ஆஃப் ஒமேகா எப்போல்லாம் 4 வரும் ரைட் ஸோ 4 எப்போல்லாம் வரும் எக்ஸ் ஆஃப் 1, 3 வந்துச்சுன்னா 4 வரும் ரைட் 3, 1 வந்தாலும் 4 வரும் 2, 2 வந்தாலும்
4 வேற ஏதாவது 4 தருமா ரைட் சோ இப்படி எல்லாம் கிளாஸ் ஒவ்வொன்னும் தனியா எழுதணும் ரைட் தனியா எழுதி செக் பண்ணனும் அதோ இதுக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக நான் எழுதுறேன் ரைட் 1,3 வந்தாலும் 4 தான் 3,1 வந்தாலும் 4 தான் 2,2 வந்தாலும் 4 சோ லெட்ஸ் ரைட் பேக் ஹியர் சோ ப்ராப்ளமட்டியா 1,3 அது போட்டுக்கலாம் 2,2 வரும் 3,2 So what's the probability? Favorable number of cases by total number of cases. 1, 2, 3. That is equal to 3/36. So right. So in the same way, you find out x is equal to 5. X is equal to 5. Putting on a probability value p of 5 is equal to 4/36. Then x is equal to 6. X is equal to 7, etc. You calculate up to x is equal to 12. So now let me form the table. So you are getting all values. So you can calculate from here, no? Not line and calculate பண்ணல so you complete all those values then we can form the table probability table and a probability mass function table so எப்படி வேணாலும் நீங்க போட்டுக்கோங்க மேல கேப்பிட்டல் x அடுத்து p of x so கேப்பிட்டல் x க்கு வேல்யூ நமக்கு இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும் 2 3 4 5 6 etc up to 12 வரைக்கும் so நீங்க இதே மாதிரி etc போட கூடாது you must write all those values right so x is equal to 2 na nama ipo value calculate pannom x is equal to 2 na p of 2 is equal to 1/36 then x is equal to 3 2/36 3/36 right so similar in the same way you write all those values 4/36 5/36 6/36 etc and the last one is Again, 4/36, 3/36, 2/36, 1/36. Last one is another 1/36. Right? You can write all those values and write all the values in the table. So this is our probability table. Now let us draw the probability chart. Probability chart, alana graph. So in the table, na, we graph na pordan. So do last class na only na pordan. So we marna hindi pordan. x போட்டு கொண்ட so உங்களுக்கு f of x போட்டுட்டாங்க f of x this is 0 இங்க x values எல்லாம் போடுங்க 1 2 3 1 2 3 4 5 6 etc to 12 இதுல etc போட கூடாது you must write all the values then இங்க f of x போட வேண்டிய 1/36 2/36 3/36, 4/36, etc. let us have the chart. P of x is equal to 2 ஆகும் போது p of 2 க்கு வேல்யூ எவ்வளவு 1/36 x is equal to 1 கிடையாது x is equal to 2 னா p of x வந்து 1/36 அப்ப 1/36 நேரா போட்டு ரைட் then அடுத்து x is equal to 3 னா x is equal to 3 in a 2/36 then 2/36 and then 3/36 x is equal to 4 in a 3/36 and then 5/36 so all the numbers ellame adiye podu right so chuma or line podradha idha probability mass function oda chart The chart of the probability distribution. अब ये न चलो, चलना इधर chart. Then let us calculate the distribution function. So इधर ना हम उठ चुके, so probability chart पढ़ जाते हैं. Then distribution function. That one also already we have calculated for the our previous problem. इन द problem के लिए भी पढ़ना हो, आधे वाला इंग्लिश distribution function लगेगा ना. ये f x is equal to probability of x is then r equal to x. तो नमक मदल लगा लिए ना स्टार्ट आए थे x is equal to 2 वाला स्टार्ट है अब ये f of 2 is equal to probability of x less than r equal to that is equal to so in the table ला पाते हैं इनके वैल्यू सेल दी था बोलो so x less than r equal to 2 ना x less than 2 वालों equal to 2 वालों नमक इनके टेबल ला x less than 2 की वैल्यू रिकॉर्ड करेंगे नमक इको फॉर्म करना टेबल x less than 2 க்கு வேல்யூ இல்ல அப்ப x equal to 2 க்கு மட்டும் தான் வேல்யூ இருக்கு அந்த வேல்யூ எடுத்து இங்க போடுறோம் x equal to 2 னா நம்ம டேபிள்ல பாருங்க வேல்யூ வந்து 1/36 அப்படிட்டு ஓகே தட்ஸ் சோ f of 2 is 1/36 அடுத்த வேல்யூ என்ன when x is equal to 3
எடுக்கும்போது f of 3 is equal to probability of x less than or equal to 3. That is equal to x less than or equal to 3 வரணும். 3 க்கு கீழ என்னெல்லாம் நமக்கு டேபிள்ல இருக்கோ அத நீங்க போடணும். இல்லாத வேல்யூஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. 3 நமக்கு டேபிள்ல இருக்கு. 3 க்கு கீழ என்ன இருக்கு? 2 இருக்கு. அவ்வளவுதான். வேற எதுவும் இல்லை. So probability of x equal to 2 plus probability of x equal to 3 ரெண்டு தான். x equal to 2, x equal to 3. x equal to 2 னா 1/36, x equal to 3 னா 2/36. So table value இருக்கு 1/36 plus 2/36 which is equal to 3/36. Right? Then இதே மாதிரி அடுத்து ஸோ மீதி உள்ள எல்லா வேல்யூஸ் நான் எல்லாம் கால்குலேட் பண்ணலை, நீங்கள் தான் எல்லாம் கால்குலேட் பண்ணணும். நெக்ஸ்ட் x is equal to 4 எடுத்தீங்கன்னா f of 4 probability of x less than or equal to 4. x equal to 4 எடுத்தீங்கன்னா f of 4 probability of x less than or equal to 4 equal to 4. 4 கட்டியில் என்னெல்லாம் வேல்யூஸ் டேபிளில் இருக்கோ, 4 கட்டியில் நமக்கு என்னெல்லாம் வேல்யூ இருக்கு? 3 இருக்கு, 2 இருக்கு. அப்போ ப்ராபர்ட்டி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 2 ப்ளஸ் ப்ராபர்ட்டி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 3 ப்ளஸ் ப்ராபர்ட்டி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 4, மூணு வேல்யூ நம்ம டேபிளில் இருக்கும். 1/36, 2/36 ப்ளஸ் 3/36, ஸோ தட்ஸ் ஈக்குவல் டு 6/36. ஸோ இந்த சேம் வே யூ டூ ஃபார் ஆல் த வேல்யூஸ், ஆல் தோஸ் வேல்யூஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 5, எக்ஸ் ஈக்குவல் டு 6, எக்ஸ் ஈக்குவல் டு 7 எக்ஸெட்ரா அப் டு எக்ஸ் ஈக்குவல் டு 12. ஸோ பிளாங்காக விடக்கூடாது, எல்லாருமே பண்ணணும். பண்ணிக்கிட்டு தான் தென் யூ ஹாவ் டு ரைட் த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன். So let us write the distribution function. So last class le nama distribution function eduthnom, inge nama distribution function eduthom f of x is equal to, so namakku table la yerkena or table potrukom alle, inge irund value start aagudhu paarenga, 2 la irund start aagudhu. Appo neenga mudhalla inga poda vendiya value if potukala, if neenga podala illa na for podala edhu podala seru, right? x less than 2 நமக்கு தொடங்குறது 2 ல இருந்து தொடங்குது. அப்ப less than 2 ல இருந்து இங்க நம்ம இன்இக்வாலிட்டியா ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப less than 2 க்கு நமக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? இல்ல, வேல்யூ இல்ல அப்படிங்கும்போது 0, ரைட்? அப்ப முதல்ல டேபிள்ல எந்த வேல்யூ ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்குல இருந்து less than 2 இருக்கனால 2 ல இருந்து x less than 2. சரி, அடுத்தது எழுதும்போது for இந்த 2 ல இருந்து தொடங்கும். 2 less than or equal to x less than டேபிள்ல 2 கடுத்து என்ன வேல்யூ இருக்கு பாருங்க, 3, ரைட்? அப்ப 2 க்கு 3 க்கு அப்ப நீங்க இங்க வேல்யூ எழுத வேண்டியது x is equal to 2 க்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, x is equal to 2 க்கு என்ன வேல்யூ கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? f of 2 is equal to 1/36. போட்டுட்டானா? தென் அடுத்து for இங்க முடிச்சமா 3. அப்ப 3 less than or equal to x less than டேபிள்ல 3 க்கு 4. சரி, அப்ப x is equal to 3 னா நம்ம என்ன வேல்யூ கால்குலேட் பண்ணோம்? நான் அடிச்சிட்டேன் அந்த வேல்யூ. x is equal to 3 னா f of 3 is 3/36. சரியா? அடுத்து again for இனி 4. 4 less than or equal to x less than 4. அப்ப x is equal to 4 னா நம்ம என்ன வேல்யூ கால்குலேட் பண்ணோம்? 3 plus 2 5, 5 plus 1 6. 6/36. ரைட்? ஸோ அப்போ என்ன அடுத்த வேல்யூ என்ன போடுவீங்க? ஃபார் சாரி, ஃபோர் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் எக்ஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 5. இனி 5, 5 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் லெஸ் தன் 6, ரைட்? ஸோ அடுத்த வேல்யூ 6 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் லெஸ் தன் 7. அப்போ இதுவும் நீங்கள் எஃப் ஆஃப் 5 கால்குலேட் பண்ணி அந்த வேல்யூ போட்டுருக்கோம். ஸோ இதே மாதிரி எல்லா வேல்யூஸும் போடணும். போட்டு எக்ஸ் நான் நோட்டில் வந்து எக்ஸட்ரா போட்டிருப்பேன். யூ டோன்ட் புட் எக்ஸட்ரா லைக் தட், யூ மஸ்ட் ரைட் ஆல் தோஸ் வேல்யூஸ். அப்போ கடைசியாக எக்ஸட்ரா போட்டுட்டு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போடும்போது நான் இதை மட்டும் எழுதுவேன். ஃபார் 11 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் லெஸ் தன் 12 லீவர் வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல என்னதுக்கு வேல்யூ எழுதணும்? எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 11 வச்சு எஃப் ஆஃப் 11க்கு என்ன வேல்யூ வந்தது எழுதணும். தட் இஸ் 35/36. நீங்கள் செய்து பார்த்து போடணும். சரி, இது போட்டுருக்கோம், போட்டுட்டாங்க. அடுத்து நீங்கள் ஒன்று கூட வரும். ஃபார் இது எக்ஸ் லெஸ் தேன் 12 இல்லையா, ரைட்? நமக்கு கடைசி வேல்யூ 12. இதை நீங்கள் இங்கே போடும்போது எக்ஸ் கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 12 போடும். இதுதான் எல்லா ப்ராப்ளத்துக்கும். ஒரு ப்ராப்ளம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் மற்றதெல்லாம் ஈஸியாக செய்யும். எக்ஸ் லெஸ் தேன் 12 ஆ, அப்போ இது நாங்கள் வேற இல்லை எதோட முடிச்சாச்சு. முடியும் போது நீங்கள் எக்ஸ் கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 12. அப்போ எஃப் ஆஃப் 12 ஒரு வேல்யூ நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த வேல்யூவை இங்கே போடணும். எஃப் ஆஃப் 12 வேல்யூ வந்து 1 வரும். செய்து பார்த்து நீங்கள் போடணும், சும்மா காப்பி பண்ணக்கூடாது.
the gap fill up full line la fill up panikkom right so x greater than or equal to 12 podano f of 12 ga value potta ninga podano so put one bracket like this so the bracket podumbodhu f of x value inda edathile irukku appo paaka nalla irukum right so this is distribution function ini and the distribution function ku or chart kuda podu let me draw the chart for the distribution function so idhu nama last class la pannana distribution function ku or chart potu x f of x same thi zero
the note la clear ah panni irukken correct ah neenga paathu ezhudhikonga if you have any doubt you can ask me okay so correct ah ella problem um pannunga thirumba thirumba pannunga appo dhaan ungalku understand aagum so idhaan basis so probability distribution ku vandu idhaan base indha base correct ah neenga podutinga na meedhi ulla problems ella romba easy ah pannidunga okay thank you students.